guys, நீங்க வந்திருக்குது Fun Zone Gaming தமிழ். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து Granny Chapter 2 தான் பார்க்க போறோம். Granny Chapter 2ல வந்து நம்ம boat escape கம்ப்ளீட் பண்ணி அப்லோட் பண்ணிருக்கோம். அது நீங்க பார்க்கலைன்னா லாஸ்ட் எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணலாம்னு வந்திருக்கோம். இந்த ஹெலிகாப்டர் எஸ்கேப் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க கேம் பிளேக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலுக்கு லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துங்க. இன்னைக்கு வந்து நம்ம கேம் பிளேக்குள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த கேம் பிளேக்குள்ள நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, நமக்கு ஃப்ரண்ட்ல ஒரு டோர் இருக்கு. ஓகே, இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற டோர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த டோருக்குள்ள வந்து ஒரு பழைய காலத்துல யூஸ் பண்ற ஒரு டேஞ்சரஸ் வெப்பன் மாரி தெரியுது. இது வெப்பனா டார்ச்சர் பண்ற ஒரு மிஷின் நினைக்கிறேன். ஓகே, அந்த மிஷின் தான் இருக்கு. ஓகே, நம்ம சத்தத்தை போட்டு இங்க ஒளிஞ்சுக்கலாம். ஓகே, அவங்க 2 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வராங்க. ஓகே, கிராண்ட்பாவும் வந்துட்டாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே, நம்ம சீக்கிரமாக மேலே போயிட்டு நம்ம வேலைகளாம் முடிக்கலாம். ஓகே, இந்த ட்ரா ஓப்பன் பண்ணி இருக்கு. எனக்கு தேவையில்ல அதுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, நான் வந்து போட் எஸ்கேப் முடிச்சிட்டேன். இருந்தாலும் எனக்கு போட் எஸ்கேப்க்கான போட் கீ கொடுக்குறாங்க. எதுக்கு இதெல்லாம் ஓப்பன். ஓகே, இந்த அவனில் ஓகே, எங்கள் ஆன்வீல் இருந்ததுங்க. அந்த ஆன்வீல் நம்மளுக்கு தேவைப்படாது. இங்கே இருக்கிறது எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படல. ஓகே, இங்கே ஏதாவது கிடைக்குதான்னு செக் பண்ணலாம். இது ஓப்பன் இங்கே ஸ்டன் கன், சூப்பர் ஸ்டன் கன் கிடைச்சிருக்குங்க, வேறு லெவல். ஆனால் ஓகே, ஸ்டன் கன் கிடைச்சது. ஓகே, இங்கெல்லாம் என்ன இருக்குன்னு நம்ம செக் பண்ணோம். ஓகே, இது ஓப்பன். ஓகே, டோர் ஹேண்டில் இருக்குது. எதுக்குடா டோர் ஹேண்டில் கொடுக்குறீங்க? டோர் எஸ்கேப் நம்ம கூட சீக்கிரம் பண்ணலாங்க. ஓகே, இந்த எஸ்கேப் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த எஸ்கேப் சீக்கிரம் வந்துடும். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு சொல்ல கூட வந்துருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, கிளவா செத்து போ. ஓகே, மயக்கம் போட்டு கிளவா. ஓகே, போடா. ஓகே, நம்ம ஸ்டன் கன் ரீலோட் பண்ணிட்டு கிளவின்னு சொல்ல வந்து அதுக்குள்ளே வராங்க. அவ வீடியோ பார்க்க ஏரோ பட்டன் கிளிக் பண்ணுங்க.